ஹாய். தம்பி வணக்கம் தம்பி. ரீசெண்டாக நம்ம எக்ஸிபிஷன் போயிருந்தோம் சென்னையில், அதாவது தேவி திடல். அங்கே ஒரு சில டாய்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். இதோ குட்டியாக நம்ம குட்டி வயசில் இருக்கப்ப இதெல்லாம் பார்த்துருப்போம்ல, ரொம்ப இன்ஸ்பயர் இருக்குமா, திவ்யா ரொம்ப பிடிக்குன்றதுனால இது ரக்ஷியாவுக்கு வாங்கி கொடுத்துச்சு. அதை ரக்ஷியா வாசலில் உட்காந்து விளையாடிட்டு இருந்துச்சா, சால்ட் என்னமோ வச்சு சுற்றுறாங்க, நம்மளும் சுற்றணும்னு சொல்லி அதுவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கு ரொம்ப நேரமாக. அங்கேருந்து அசையவே இல்லை. இந்த டாய்ஸ் எடுத்துருந்து எப்போ வச்சுதோ அங்கே இப்போ வந்து உட்காந்து தான் சால்ட்டு கொஞ்சம் கூட அந்த மூவ் ஆகலை. ரொம்ப நேரமாக சுற்றுறதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டே இருக்குது, முடியவே இல்லை. அதுவும் எக்கி எக்கி சுற்றிட்டு இருந்துச்சா, அதை பார்க்கவே ரக்ஷா ஒரே கஷ்டமாக போச்சு. சரி நீ ஏன் எக்கி சுற்றுற, நான் மேலேயே காட்டுறேன், இல்லைனா என் மேலே காட்டுறது இன்னும் கிட்டேயே வைக்கிறேன்னு சொல்லி பிளான் பண்ணி அது கிட்டே காமிச்சு மேலேயே கடைசி எடுத்து வச்சிச்சு. சரி நீ விளையாட அப்படின்னு சொல்லி அது ஆட்டுறதுக்கு ஒரு உரலும், ரக்ஷா ஆட்டுறதுக்கு ஒரு உரலும் எடுத்து வச்சு சுற்றி காமிச்சிது. இப்படி தான் சுற்றணும், நீயும் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நேரம் சால்ட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருந்துச்சு, எப்பவும் போல் ட்ரை பண்ணாமல். ஏன்னா நம்ம எப்போ என்ன சொல்கிறோமோ அப்போ தான் செய்யாது. இந்த மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ரக்ஷா என்ன பண்ணுச்சுன்னா ட்ரெயின் பண்ணிச்சு, பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி சுற்றணும்னு சொல்லி. அதுக்கப்புறமா சால்ட்டு கிட்ட ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அங்கே பாருங்கள், அழகாக ட்ரை பண்ணுற சூப்பராக பார்க்க செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ரக்ஷாவுக்கு ஒரு கம்பெனி கிடச்ச மாதிரி இருந்துச்சு. விளையாட்டுக்கு ஆள் கிடச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டாய்ஸ் விளையாடுறப்ப டாய்ஸை சண்டை போடுவா இல்லை, விளையாடுறதுக்கான ஜாலியாக இருக்கும். எனக்கு கூட கூட்டம் யாரும் கேட்க மாட்டாங்களே. அது மாதிரி க்யூட்டாக சால்ட்டு பண்ணிட்டு இருந்துச்சா, ரக்ஷா ஜாலியாக சிரிச்சு விளையாட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி இப்படி தான் சுற்றணும் அப்படி தான் சுற்றணும் சொல்லிட்டே இருந்துச்சு. பட் வேலைக்கு மாதிரி தெரில. உடனே ரக்ஷா என்ன யோசிச்சுருந்தா, நம்மகிட்ட ஈஸியாக ஒன்று இருக்குல்ல, பெருசு ஈஸியாக இருக்குன்றதால அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிச்சு. சின்னதை நான் பார்த்தாலே பெருசு நீ வச்சுக்கோன்னு. அப்பயும் சால்ட்டு வந்து குறுகுறுன்னு பார்த்து தவிர பெருசாக ட்ரை பண்ணல. நம்ம எப்போ வந்து இந்த மாதிரி வாண்டடாக இது பண்ண அதை பண்ண சொல்கிறோம், அப்போ நம்மளால் மதிக்க மாட்டார்ல. அதே மாதிரி கடைசியாக வந்து நம்மளை ஆஃப் பண்ணிட்டார். சால்ட் ஆக்சுவலி இது வரைக்கும் விளையாடுறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஜாலியாகவும் இருந்துச்சு. என்ன இவ்வளோ நம்மளை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி. ஆஹா